Hello friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம ஆரிகனோ லெமன் ஜிஞ்சர் டீ எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஹெல்தியான ட்ரிங்க். உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். டெய்லி இது காலையில குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். உங்களோட weight loss-க்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே நேரத்துல உங்களோட டைஜஷனையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ண ரொம்பவே ஈஸியா பண்ணிரலாம். ரொம்ப கம்மியான ingredients தான் தேவை. சோ இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஓமவல்லி இலைகளை பிடுங்கிட்டு வந்துடலாம். ஒரு 4லேருந்து 5 இலைகள் இருக்கிற மாதிரி ஒரு பஞ்சாக பார்த்து சூஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்க பஞ்சாக பார்த்து சூஸ் பண்ணி அதை கட் பண்ணிடுங்க. இது நல்லா கழுகி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியமில் வச்சுக்கோங்க. தண்ணி லைட்டாக சூடானதும் இந்த ஓமவல்லி இலைகள் அப்புறமா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு 2 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ 1 மினிட் ஆயிருக்கு. நம்மளோட ஆரிகானோ லெமன் ஜிஞ்சர் டீ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கிட்டு இருக்கு. இன்னொரு 1 மினிட் போல் நல்லா கொதிக்கட்டும். நம்ம இன்றைக்கி இந்த டீயில் எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியன்ஸுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். பட் இந்த டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியன்ட் இல்லாமலே ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. இந்த இஞ்சி ஆரிகானோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா வந்திருக்கு. ஃபைனலாக 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே விட்டுருங்க. அப்புறமா இந்த ஆரிகானோ லெமன் ஜிஞ்சர் டீயை வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இதை நீங்கள் எம்டி ஸ்டமக்கில் டெய்லி குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது டெய்லி குடிக்க உங்களோட இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆரிகானோ லெமன் ஜிஞ்சர் டீ ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களுக்கு பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.